ஹே ஹாய் மக்களே, வெல்கம் பேக் டு சேனல். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, நிறைய பேர் வந்து எந்த இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து நல்லம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம ஆட்டோவுக்கு வந்து எந்த இன்சூரன்ஸ் கம்பெனி போட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து பேர் சொல்லலை, ஏன்னா பிறகு ஏதாவது பிரச்சனை ஆகிடுச்சா நம்மக்கிட்ட வந்து கமெண்ட்டில் ஏசுவாங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லலை. இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். ஆனால் இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு சொல்லுவேனா இல்லாட்டி அடுத்த வீடியோவில் சொல்லுவேனா அப்படின்றத வீடியோ பார்த்துட்டு போகும்போது தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் என்ன நடந்துச்சுன்றதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, நம்ம ஆட்டோ இருக்கு இல்லையா, ஸோ இது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஒன்று ஆகிருச்சு. ஸோ அதில் டேமேஜ் ஆகிருச்சு. இப்போ வந்து லொக்கேஷன்லேருந்து நான் வேறு இடத்துக்கு வந்துட்டேன். ஆனால் அந்த ரைடர் இருக்கார் இல்லையா இன்சூரன்ஸ் கம்பெனியில், அவர் வந்து ஃபுல்லாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்து எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ ஒரு 3-4 நாள் ஆகிருச்சு. நான் இதுமாதிரி 28ஆம் தேதி லாஸ்ட்டாக நடந்துச்சு. ஓகே, 28ஆம் தேதி 4 நாளைக்கு கூட. இப்போ இன்றைக்கி தேதியை பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆக போகுது. ஓகே, ஸோ உங்களுக்கு காட்டுறேன். நான் முதல்ல டேமேஜை காட்டிட்டு அது பிறகு பேசுவோம். ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் டேமேஜ் வந்து இங்கேனைக்கு எதனால டேமேஜ் ஆனிச்சு அப்படின்றதையும் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட் டேமேஜ். இது வந்து டென்ட் வந்து குத்துப்பட்டு வந்து ஓட்டை ஆகிடுச்சு. அதுக்கு மேலே நான் கருப்பு கலர் ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டியிருந்தேன். இப்போ அதை நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக விளாட்டிட்டேன் ஸ்டிக்கர். ஓகே, ஸோ இது ஃபஸ்ட் டேமேஜ். அப்படியே கீழே வந்தீங்கன்னா அடுத்த டேமேஜ் வந்து இங்கே இருக்குது. ஓகே மக்களே, ஸோ அடுத்த டேமேஜ் வந்து இந்த நம்பர் அடிச்சிருக்கிறதுக்கு பின்னுக்கு இந்த இருக்குதுல்ல, இந்த பஃபர் இருக்குது தானே. ஸோ இதில் தான் பிரச்சனை இருக்குது. இது வந்து இன்றைக்கி பட்டது, இங்கே பாருங்கள், இங்கே தான் டேமேஜ் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆனிச்சு. பட்டது இப்படி வளைஞ்சு இங்கிட்டு வந்துருச்சு, இந்த அளவுக்கு மாதிரி வளைஞ்சு வந்துருச்சு. ஓகே, ஸோ அதுக்கு பிறகு நான் உடனே இன்சூரன்ஸ் கம்பெனி கால் பண்ணி அவங்க வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து எல்லாம் செஞ்சுட்டு போயிட்டாங்க. அவங்க போன பிறகு அப்படியே வச்சு ஓட இல்லாதனால நான் என்ன செஞ்சேன், செய்யும் வரைக்கும் இந்த ஆணியை கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு நல்லா வளைச்சி நேராக்கின பிறகு டேமேஜ் எங்கனைக்கு விளங்குதுன்னா இந்த இங்கே பார்த்தீங்களா. ஸோ மக்களே, இந்த இடத்துல அந்த வளைஞ்சது வந்து டேமேஜாக விளங்குது. அப்படியே இங்கே மேலே வந்தீங்கன்னா இங்கேனைக்கு அந்த வளைஞ்சது விளங்குது, இங்கேனைக்கும் அந்த வளைஞ்சது வந்து விளங்குது நல்லா உங்களுக்கு. இங்கேனைக்கு வந்து பெயிண்ட் உறிஞ்சிருச்சு. ஸோ அப்படியே உங்களுக்கு உள் சைடு காட்டுறீங்க பாருங்கள். இங்கேனைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டேமேஜ் ஆகியிருக்கு. ஓகே மக்கள், இப்போ சப்ஜெக்ட் என்னென்னா, இந்த டேமேஜுக்கு வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து எவ்வளோ பே பண்ணுவாங்க, எப்படி பே பண்ணுறாங்க, ஸோ உடனே பே பண்ணுறாங்களா, அப்படி இல்லாட்டி எத்தனை நாள் எடுத்துக்கிறாங்க அப்படின்றது தான் இப்போ பேச போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு ஏற்கனவே 10 நாள்னு சொல்லிட்டேன். ஸோ இன்னும் நான் வந்து ரிப்பேரை வந்து செஞ்சில்லை. அப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும், ஒரே நாளில் கிடைக்காது, 2 நாள்லேயும் கிடைக்காது, ஒரு கிழமையிலையும் கிடைக்காது, இப்போ 10 நாள் ஆகிட்டு அப்படின்ட்டு. அது காரணத்தையும் நான் வந்து சொல்லிடுறேன், ஏன் 10 நாள் ஆகணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க சொல்கிறபடி 10 நாள் ஆகாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நான் வந்து 28ஆம் தேதி இந்த டேமேஜ் வந்து ஆகணுச்சு. அதுக்கு பிறகு 2 நாள் பொசன் வந்துருச்சு. அதுக்கு பிறகு சனி ஞாயிறு வந்துருச்சு. அதனால் 4 நாள் லீவு நாள் விழுந்துருச்சு. ஸோ அப்போ 6 நாள் தான். இந்த 6 நாளுக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படின்றத உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். அவங்க கொடுத்துட்டு போன தாளையும் உங்களுக்கு காட்டிட்டு நான் வந்து பேசுகிறேன் உங்களோட. அப்போ மக்களே, நமக்கு வந்து இப்போ இன்சூரன்ஸ் எவ்வளோ பாஸ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொட்டேஷன் கொடுத்துருந்தேன் இந்த டேமேஜுக்கு 15,000 ரூபாயும். இது வந்து ஃபுல்லாக வந்து இந்த பஃபரை வந்து மாற்றுறதுக்கு நான் வந்து டேவிட் பீரிஸ் கோல் அடித்து கேட்டேன். இங்கே எங்கேயுமே பார்ட்ஸ் எடுக்கிறதுக்கு இருக்கல. அப்போ கொழும்பு கோல் அடித்து கேட்ட பிறகு சொன்னானுங்கள், இவனுங்கள் இந்த துண்டு வந்து 8,500 ரூபா, அப்போ அங்கே பெயிண்ட் பண்ணி தரத்துக்கு ஒரு 3,500-4,000 வரும், கிட்டத்தட்ட 13,000 மாதிரி வரும் அப்படின்னாங்க. ஸோ 13,000 ரூபா 13,500 அதுக்குள்ளுக்கு மாதிரி வரும் அப்படின்னாங்க. ஸோ அப்போ நான் அதுக்கு ஒரு 13,000 ரூபா போட்டு இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு 950 ரூபா போட்டு தான் கொட்டேஷனை வந்து வாங்கி கொடுத்தேன். ஓகே, ஸோ அந்த கொட்டேஷனை கொடுத்த பிறகு அப்ரூவ் ஆகிருச்சு. சரியா, அப்ரூவ் ஆகிருச்சு. நம்ம அமௌண்ட் போட்டு கொடுக்குறதுக்கு முன்னாடி நமக்கு இதான் வந்து அந்த இன்சூரன்ஸ் ஆள் வந்து அந்த ரைடர் வந்து செக் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இந்த நோட்டை தான் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. சரியா, இதுதான் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு காசு வந்து அப்ரூவ் ஆகிருச்சு. ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னால், நான் இப்போ கால் பண்ணி அவன்கிட்ட சொன்னேன், நீ காசு அப்ரூவ் ஆகிடுச்சின்னு சொல்கிறேன், நீ காசை கொடுத்தா தானே இதை செய்ய. அவன் கால் பண்ணிக்கிறேன், நீங்கள் செஞ்சிட்டிங்களா, எனக்கு வந்து இந்த டேமேஜ் ஆன பார்ட்ஸ்லாம் கொண்டாந்து தரணும் அப்படின்ட்டாங்க. அப்போ இந்த டென்ட்டையும் கொடுக்கணும், அதையும் கொடுக்கணும். சரியா, டென்ட் வந்து உங்களுக்கு தெரியும், புதிய டென்ட் வந்து 15,000 ரூபாய்க்கு அடிக்கிறாது. நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, இந்த துண்டை அப்படியே கலட்டி இதை மட்டும் மாற்றிட்டு இந்த துண்டை மட்டும் கொண்டு போய் கொடுக்க போகிறேன். அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்படி தான் ரிப்பேர் பண்ணுவேன். புதுசு வந்து 30,000 ரூபாய்க்கு போதும் அடிச்சு முடிகிற நேரம். அதனால் இந்த துண்டெல்லாம் நான் வந்து கொண்டு போய் கொடுக்க தான் வேணும். இந்த துண்டை இருந்த மாதிரி வளைச்சி புது துண்டை போட்டுக்கிட்டு கொண்டு போய் கொடுக்கணும் இதை. ஸோ இது ரெண்டையும் மாற்றி கொடுத்தா தான் காசு வந்து பேங்க்கு வந்து போடுவானுங்களாம். அப்போ இப்போ நான் கால் பண்ணி இப்போயும் கேட்டேன், இப்போ அப்படி எனக்கு காசு இல்லை உனக்கு மாற்றிட்டு துண்டை வாங்கி கொடுத்து காசு வாங்கி எடுக்கிறதுக்கு ஒன் த ஸ்பாட்னு சொல்லி தானே சொன்னீங்க, ஏன் ஒன் த ஸ்பாட்டில் சளி தாரீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அது பிறகு சரி பேசி பார்த்துட்டு சொல்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. ஸோ இப்போ கோல் எடுத்து கேட்போமா இருக்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நான் நினைக்கிறேன் அட்வான்ஸ் ஒன்று தாரேன் அப்படி இப்படின்னு எதையாவது ஒன்று சொல்லுவாங்க, தெரியல, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு.
ஓகே மக்களே, ஸோ இப்போ வந்து நம்ம செலிங்கோக்கு வந்து கால் பண்ணியிருக்கோம். ஸோ டீட்டெயிலாக வந்து விசாரிச்சுக்கிறோம் ஃபஸ்ட்டு. ஓகே, ஸோ அதுக்கு பிறகு நம்ம வந்து பேசலாம். சார் வணக்கம். හෙලෝ අකුරුණ බ්‍රාංචා? ඔව් කියනවා. මේ සර් මට ට්‍රිවිල් එකක් ගන්න තියෙනවා. මේ අද මම ගන්න යන්නේ. මට ඉන්ෂුරන්ස් එකක් දා ගන්න ඕනේ එකට. ඉතින් මට පොඩි විස්තර වගේක් දැනගන්න ඕනේ ඔයාලගෙන්. පුළුවන් වෙයිද දැන්? කියන්න මත. ඕකේ. සර් මම ට්‍රිවිල් එකක් ගන්නවා නම් දැන් මේ ෆුල් කෑෂ් කරලා ගන්න දන්නේ. මේ ගන්නවා නම් ෆුල් ඉන්ෂුරන්ස් එක දානවා නම් කීයක් විතර වෙයිද ටෝටල් amount එක? වාහනේ මොකද්ද වාත? ඒ කියන්නේ අවුරුද්ද? මේ අලුත් බ්‍රෑන්ඩ් නිව් එකක් 2026 බජාජ් එකක්. ආරි. 20ක් වගේ වෙනව නේද? ලක්ෂ 21ක් වගේ වෙනවනේ. ඔව් 20යි 75යි. 21ක් වගේ වෙනවනේ. උතන මහත්ය සාමාන්‍යයෙන් එනවා 38ක් වගේ එනවා මහත්ය ඉන්ෂුරන්ස් එක. මම දල වශයෙන් කියන්නේ ලක්ෂ 20. ඕකේ. ඒ කියන්නේ කැරිල ගෝලාල කවර් එකයි, එතකොට ඇක්සිඩන්ට් කවර් එකයි, ස්වාභාවික විපත් කවර් එක දාපුවා 38ක් 36ක් අතර වගේ එනවා මහත්ය ඉන්ෂුරන්ස් එක ගන්න. ඕකේ. සර් තව දෙයක් දැනගන්න ඕනේ. 38ක් විතර කියමුකෝ අපි. දැන් 38ක් කියලා අපි කියමුකෝ සාමාන්‍ය උදාහරණයක් වශයෙන්. මේ දැන් පළවෙනි අවුරුද්දේ මගේ මොකක් හරි ක්ලයිම් එකක් තියලා වෙලාවලා amount එකක් ගත්තා කියන්නේ මම මොකක් හරි ඇක්සිඩන්ට් එකක් කියලා එම දෙයක් කියලා. එතකොට මේ මං අදලා පෙන්නන්න ඕනිද වාහනේ නැත්තම් මේ ඔයාලා ඇවිල්ලා බලලා වරලා නෑ මත දැන් සමහර ඇක්සිඩන්ට් තියෙනවා පොදුව පොඩි සාමාන්‍ය හීරින් වගේ වෙන දේවල්. ඕකේ. ඒවා සාමාන්‍ය අපේ බලන් දෙන්න ගැටේ ඔෆර් එකක් දෙනවා. ඒ කියන්නේ බුදුහාට ගානක් දෙනවා ඉතින්. සමහර ඒවා හදලා පෙන්නන්න ඕන. ඕකේ. කියන්නේ දැන් ලොකු ඩැමේජ් එකනේ මාත් ස්ක්‍රීන් එක කැඩිලා, හෙඩ්ලයිට් කැඩිලා, සිග්නල් කැඩිලා මොකක් හරි ඩැමේජ් එකක් වුණොත් එහෙම ඕකේ. ඒ වගේ දේවල් හදලා පෙන්නන්න ඕන මාත්. හරි. සර් ඒකට අර ඩැමේජ් වල කැලිත් අපිට ඕන. කෑලි ටිකක් දෙන්න ඕනේ ඔයාලට නේ. ඕකේ. සර් දැන් එහෙම මං මුදලක් ගත්තා කියන්නේ සාමාන්‍ය රුපියල් 50000ක් විතර ගත්තා කියන්නේ මොකක් හරි සාමාන්‍ය ඩැමේජ් එකකට මගේ ඊළඟ අවුරුද්දේ දැන් මේ අවුරුද්දේ මම දාගන්නේ 26ටනේ 27ට මම දානකොට ආපහු ඔයාලා රිනියු කරනකොට ගාන කොච්චරක විතර වගේ වැඩි වෙයිද එතකොට? සාමාන්‍ය මහත්තයා ඒකේ අපේ NCV 5ක් වගේ රිවර්ස් වෙනවා. ඒ කියන්නේ NCV 10ක් වගේ කියන අපි දෙන බෝනස් එකෙන්. ඕකේ. නෝ ක්ලේම් එක පොඩ්ඩක් රිවර්ස් වෙනවා. ඒක මහත්තයා ඒක ක්ලේම් එක ගන්නව තමයි ඒක රිවර්ස් වෙන්නේ. සර් මට පොඩ්ඩක් ඒ ටික තමයි පැහැදිලි කරගන්න ඕනේ. මේ මං සාමාන්‍ය උදාහරණයකට කියන්නේ රුපියල් 50000ක් විතර ගත්තා කියලා මේ අවුරුද්දේ මොකක් හරි ඩැමේජ් එකක් වෙලා. ඒම වුණොත් මම ලබන අවුරුද්දේ ආපහු සෙලින්කෝ එකකින්ම රිනියු කරනකොට මොකද්ද මට සාමාන්‍ය වෙන්නේ කියන එක දැනගන්න ඕනේ. මට ඒක පොඩ්ඩක් පැහැදිලි මදි. වෙන්නේ මට සාමාන්‍ය ගාන රුපියල් සාමාන්‍ය රුපියල් 2000ක් වගේ ගාන පොඩ වැඩි වෙනවා. ත්‍රිවිල් ලොකු ගාන වෙනස් වෙන්නේ නැහැ. රුපියල් 2000ක් වගේ ගාන වැඩි වෙනවා. රුපියල් 2000ක් වගේ වැඩි වෙනවා. ඔව් ඔව්. ඕකේ. ඒ වගේ අතර ගාන වැඩි වෙනවා. ඕකේ සර්. මම මේ අවුරුද්ද පුරාවටම ගන්නේ නැතුව හිටියොත් ලබන අවුරුද්දේ මම ආපහු රිනියු කරනකොට මට මොකක්ද තියෙන වාසිය? ඔව් ඒකේ 105ක් අඩු වෙනවා. ඒ කියන්නේ අපි නෝ ක්ලේම් බෝනස් එකෙන් 105ක් අඩු වෙනවා. ඒ කියන්නේ මම ගෙවන්න ඕනි ගානෙන් 105ක් අඩු වෙනවා නෝ ක්ලයිම් මන්ද. 105ක් අඩු ඒක අපේ කම්පැනි එකේ කියන්නේ මොකද්ද රජයෙන් වැට් එක වැඩි කරොත් ඒවා වෙනස් වුණොත් ගාන වැඩි වෙන්නේ නැහැ. ඕකේ. අඩු වෙන්නේ නැහැ. සාමාන්‍යයෙන් එහෙම ක්ලේම් ගන්න නැති ඒවට 105ක බෝනස් එකක් හම්බ වෙනවා. හරි හරි. හරි හරි සර්. So ඒක උපරිම 130යි යන්නේ මාත්. 130යි නේ. ඔව් අපි ඒකට මාත් අපි ඒ NCB එකට ඇප්රූවල් එක කරන් 130ම දාලා තිබුණොත් එහෙම ඔබතුමාගේ ලබන අවුරුද්දේ ගානත් එක ගානක් වගේ තමයි එන්නේ. ඒ කියන්නේ අපිමක් වෙන්න එකවරම 130 දුන්නොත් සාමාන්‍යයෙන් මම ඔබතුමාට කිව්වේ අපේ ඒ එතන තියෙන බෝනස් එක 100 දාපුවම තමයි 20ක් වගේ එන්නේ. ඕකේ. එතකොට සාමාන්‍ය ඒක එකවරම දුන්නොත් ඔබතුමාට අඩුවීමක් වෙන්නේ නැහැ. පොඩි ගානක් තමයි වෙනස් වෙන්නේ. රුපියල් 400 300ක් වෙනස් වෙනවා. එහෙම චූටි ගානක් වෙනස් වෙනවා නේ සර්. සර් අර මං කලින් කිව්ව විදිහට දැන් මම 50000ක් ගත්තා කියන්නේ ඒතකොට මට ලබන අවුරුද්දේ රුපියල් 2000ක විතර වගේ සාමාන්‍ය දල වශයෙන් වැඩි වෙන්න පුළුවන්. ඊට පස්සේ ඊළඟ අවුරුද්දේ ගත්තේ නැත්නම් ආපහු තුන්වෙනි අවුරුද්දේ සාමාන්‍ය කොහමද වෙන්නේ? ඔව් ඒත් ඒක බෝනස් එක හම්බ වෙනවා. ඒ කියන්නේ ගාන කොහමද? දැන් හිතනොත් දැන් 15ක් තිබෙන ලබන අවුරුද්දේ 20ක් වෙනවා. ක්ලේම් ගත්තේ නැත්නම්. ගත්තේ නැත්නම් 20ක් වෙනවා. ඔව්. ඒ කියන්නේ 15 දී ඒ කියන්නේ මාත්‍ය වැඩි වෙන්නේ 5 එච්චරයි. 5 වැඩි වෙනවා. 105 තමයි වැඩි වෙන්නේ. හරි. ඕකේ සර් දැන් අවුරුදු 5ක විතර එහෙම සාමාන්‍ය කන්ටිනියු මොකක්වත් මේ මුදලක් ගන්නෙ නැතුව ඇක්සිඩන්ට් එකකට මගේ අතින් මං රිපෙයාර් කර හිටියොත් මට යම්කිසි වාසියක් තියනවාද ඒකෙන්? නෑ උදාහරණයකට දැන් කියන්නකෝ මම පොඩි රිපෙයාර්ස් එනවා රුපියල් 30000 40000 50000 කියලා. දැන් අවුරුදු 5ක විතර ඒක මම මගේ මුදලින්ම කරගන්නවා ඉන්ෂුරන්ස් එකකින් ගන්නෙ නැතුව. එහෙම වුණොත් මට මොකක් හරි වාසියක් තියනවාද අවුරුදු 5ක විතර එහෙම දිගට මැද්දොත්? නෑ එහෙම දැන් මත ඒ අපි ඒ වෙලාවේදී ඔබතුමා ඇක්සිඩන්ට් එක කරලා
ඒ වෙලාවෙම මහත්තයා අපේ හොට්ලයින් නම්බරයට කතා කරන්න. ඕකේ. ඒකෝර තමයි ක්ලේම් ප්‍රොසෙස් මොකද මේ දැන් ඔබතුමා අතින් හදාගෙන තීරුවක් නැහැ නේ. ෆුල් ඉන්ෂුරන්ස් එකක් දාන්න අවශ්‍ය නැහැ. නෑ මට සාමාන්‍ය කට්ටිය ගොඩක් කිව්වා මේ පොඩි ඇක්සිඩන්ට් වලට ඉන්ෂුරන්ස් දාන එක වැඩක් නෑ. මේ සාමාන්‍ය ලොකු ක්ලයිම් එකක් වගේ නම් දාගත්ත ප්‍රශ්නයක් නෑ කියලා. දැන් පොඩි ඇක්සිඩන්ට් කියන්නේ සාමාන්‍ය ඩැමේජ් එකක් ඔබතුමා. සාමාන්‍යයෙන් ගිහලා කොහේ හීරීමක් වගේ වාහනේ වුණොත් ඒකත් ඇක්සිඩන්ට් එකක් කියලා. අනිවාර්යෙන්. ඒක අපරාධ ඔබතුමා ෆුල් ඉන්ෂුරන්ස් එක දාන්නේ. ඒ කියන්නේ අපේ මොකද වන්දි මුදලක් ගන්න ඊට පස්සේ නිකන් අපරාධ වැඩන්නේ ඒක. ඔව්. ඒ කියන්නේ ඔබතුමාට මේක සල්ලි එකතු කරලා අවසානට ඔබතුමා ක්ලේම් ගත්තේ නැහැ කියලා අපි සල්ලි මේ කම්පැනිෙන් ගෙවන්නේ නැහැ මාත්‍යා. ඒක තමයි. ඕකේ. නෑ මම ඇහුවේ මේ අර මොකක් හරි මේ පොයින්ට්ස් වගේ මොකක් හරි එකතු වෙලා ඒ මොකක් හරි දෙයක් වෙනවද නෑ කියලා. නෑ මේකක් වෙන්නේ නැහැ මාත් ඒ වෙන්නේ සෙලින් කෝ ලයිෆ් වල. ඕකේ. ලයිෆ් ඉන්ෂුරන්ස් වෙන්නේ නැහැ ඔබතුමා වන්දි මුදල් ගත්තේ නැත. කියන අවුරුදු 5ක් කරන් ගත්තේ නැත ඒ අපිට ගෙවු මුදල් ගන්න බෑ මම. ඕකේ. සර් තව පොඩි දෙයක් තරහනේ තුමට කියන්න මේ ඇක්සිඩන්ට් එක වුණ තැනින් සාමාන්‍ය පොඩි ඊරීමක් වගේ නම් ෆොටෝ එකක් අරගෙන වරලා පස්සේ ඔයාලට යවලා WhatsApp කරලා එම කරගන්න පුළුවන්. නැත්නම් ඒ වෙලෙම ඔයාලට කෝල් කරලා ගෙන්න ගන්න ඕනේ. නෑ ඔබතුමා අපේ සාමාන්‍ය ඉන්ෂුරන්ස් දාම හොට්ලයින් නම්බර් එකක් තියෙනවා. ඔව්. ඒ හොට්ලයින් නම්බර් එක කතා කරනවා අපේ එක්කෙනේ සාමාන්‍ය විනාඩි 20ක් වගේ අතර දෙනවා මාත්‍යා. ඕනම ලොකේෂන් එකකට එනවා. අපේ ආයේ තියෙන කම්පියුටර් එකම මාත්‍යා මේ ඔන්ලයින් බලන ක්‍රමයක් තියෙනවා. ඕකේ ඒක පොඩ්ඩක් මට පැහැදිලි කරන්න. වෙන ඔබතුමාට ඔන්ලයින් ලින්ක් එකක් දාලා ඔන්ලයින් කෝල් එකක් ගන්නවා. ඕකේ. ඒ වෙලේ පෙර නැත්තම් යාර සාමාන්‍ය ඇක්සිඩන්ට් උන වෙලාවෙ මේ වෙන්න නැත්තම් පොඩි ප්‍රශ්නයක් වෙනවා ඒක. ඒ වෙලෙම මම කෝල් එකක් අරගෙන ඔයාලා කෙනෙක් ගෙන්න ගන්න ඕනේ නේ. නැත්තම් ඔන්ලයින් හරි කතා කරගන්න ඕනේ. හරි සර් බොහොම ස්තුතියි මට මේ පැහැදිලි කරලා දුන්නට. හරි මාත් කවද්ද වාහනේ ගන්නේ? සර් මම දැන් යන්නේ. ඒ මොනොත් මම මේ මාතලේ බ්‍රාන්ච් එකේවත් එකක් දාලා ගන්න මම මාතලේට යන්නේ ගන්න දැන්. ඔබතුමා මට කෝල් එකක් ගත්තේ අකුරන්ට. අකුරනට නේ. හරි බලන්නම් මම දැන් මෙතනින් සෙට් වුණොත් මෙතනින් ගන්නවා නැත්නම් මම අකුරන පැත්තට තමයි එන්නේ. පැහැදිලි කිලින් කරලා මාතලේට බිස්නස් එක දෙන්නවා දැන් මේකට දෙන්න කි. හරි මම ඒ මොනොත් මේ මෙතන ගත්තේ නැත්නම් අකුරන බ්‍රාන්ච් එකට නැත්නම් කැන්ඩියේ නේ මාව තෝරට මම කතා කරා මේ නම්බර් එකටම ගන්න. right okay. Okay thank you so much sir. හරි. Have a good day. So okay மக்களே கேட்டிருப்பீங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இதை தான் நான் வந்து எனக்கும் வந்து ஒரு பெரிய சந்தேகம் ஒன்று இருந்துச்சு. எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க அது சின்ன ஆக்சிடென்ட் இருக்கு இல்லையா அதுகளுக்கு வந்து காசு எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நானும் வந்து இந்த சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் இங்கே பாருங்கள் முன்னுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சமாக பெயின் போயிருக்கு. இதுக்கு நான் வந்து இன்னும் அவங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணலை. இதே நான் வேறு ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல கொஞ்சம் உரசுற இடத்துல வச்சு பார்த்து அதுக்கும் எவ்வளோ வாங்கி எடுத்து பெயிண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ நான் இந்த பஃபரை பெயிண்ட் பண்ணியிருந்தானே நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் வீடியோவில் காட்டின மாதிரி இந்த பாருங்கள் இந்த பஃபர் வந்து நம்ம டேமேஜ் ஆகிருக்கு தானே. இப்போ இதை நான் வந்து மாற்றணும். ஸோ இந்த பஃபரை வந்து நான் புதுசாக போட போகிறேன். புதுசாக போடும்போது ஒரிஜினல் புதுசாக வர்றது வந்து பெயிண்ட் பண்ணி வராது. அது வந்து இப்போ நம்ம எடுத்து இந்த ரெட் கலருக்கு வந்து பெயிண்ட் பண்ணிக்கணும். அதனால் அப்படி பெயிண்ட் பண்ணும்போது அந்த பெயிண்ட் ஜூப்பையும் சேர்த்து அந்த முன்னுக்குள்ளதையும் சேர்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது டேமேஜ் ஆகிருச்சிங்க பாருங்கள். கொஞ்சம் இங்கே டேமேஜ் ஆகிருக்கு, மற்றபடி இங்கே கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ நிறைய பேர் சொன்னாங்க இதுக்கு எடுக்க தேவையில்லை நீங்கள் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்கே கொஞ்சம் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் இதையும். இங்கே சின்ன டேமேஜ் ஒன்று ஆகிருக்கு டென்ட்டில். ஸோ இதெல்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு தான் நிறைய பேர் என்னோட சொன்னாங்க. ஆனால் சல்லி கட்டுறதுனால எடுப்போம் அப்படின்னு சொல்லி நினைவு வந்துச்சு. அப்படி எடுத்தால் எனக்கு 2027 நான் வந்து இன்சூரன்ஸ் போடும்போது எவ்வளோ கூட கட்ட வருமா அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு கேட்குறது தான். இப்போ அதையும் உங்களுக்கும் சொல்லணும் இதை வந்து விவரமாக. அதனால தான் கோல்னு எடுத்து கேட்டேன். ஸோ ஒரு 2000 ஒரு 5000 கொள்ளு கூடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறேன். 2000 சொன்னால் நம்ம ஒரு 5000 கெஸ் பண்ணிக்குவோம். அப்படி கூடுன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ நான் வந்து இதை எடுக்க போகிறேன். இப்போ நான் வந்து ஏற்கனவே பில்லெல்லாம் கொடுத்து அப்ரூவ் ஆகிருச்சு. நாங்கள் கால் பண்ணி கேன்சல் பண்ணுவோமா எடுப்போமா வேணாமான்றது நேற்று ஒருத்தர் சொன்னால் எடுக்க வேணாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். நான் போயிட்டு அந்த எனக்கு பாஸ் ஆகியிருக்க 28,500 ரூபாயை எடுக்க போகிறேன். எடுத்து இந்த வேலையை வந்து செஞ்சு முடிக்க போகிறேன். ஸோ இந்த வேலையை செஞ்சு முடிக்கிறது எல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு அப்டேட் ஒன்று தந்துடுறேன். ஸோ எப்படி வேலை நடந்துச்சு, எப்படி நான் வந்து இந்த பார்ட்ஸ் எடுக்கிறேன், பார்ட்ஸ் இருக்கா இல்லாட்டி போனால் ஆர்டர் பண்ணி எடுக்கணுமா, உடனே போன கைக்கு எடுக்கலுமா அப்படின்றது ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு அடுத்து வர வீடியோவில் வந்து வந்துடும். ஓகே. ஸோ நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஒரு 3 வீல் ஒன்று வந்து புதுசாக எடுத்துகிட்டு போயிட்டு நம்பர் ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு முதல்ல வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீலை வந்து வீல் ஓனர் நான் கேட்டு பார்த்துட்டு அவர் வீடியோ பண்ணி போகிறது விருப்பமாக இருந்துச்சுன்னா ஃபுல் டீட்டெயில் இன்சூரன்ஸ் எப்படி வந்து அது அவங்க வந்து காசு எடுத்து எப்படி செய்கிறாங்க, ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முதல்ல வாகனம் ஆக்சிடென்ட் ஆகினா காசு எடுக்க இயலுமா இல்லாட்டி நம்பர் ரெஜிஸ்டர் ஆகி வந்த பிறகு தான் எடுக்க இயலுமா அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வந்து பேசி அவர்கிட்ட ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ அவர் விருப்பப்பட்டால் அந்த 3 வீலை காட்டி அவரோட முகத்தை காட்டி வீடியோ எடுத்து போடுறேன். அப்படி இல்லாடி போனால் அவர் டீட்டெயில் எல்லாமே கேட்டு நான் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோ எடுத்து அதை டீட்டெயிலை தரேன். ஓகே. ஸோ மக்களே இதை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இதான் நம்ம 3 வீல் வேறு ஒன்றும் டேமேஜ் ஆகலை. கொஞ்சம் இங்கிட்டு இருந்து பாருங்கள்
நம்ம அந்த ஊருக்குள்ளே காட்டு ரோடு சின்ன ரோட்டுக்கு 4 அடி 5 அடி ரோட்டு தண்ணி. அதனால் இங்கே பாருங்கள் சில இடத்துகளில் இது வந்து நேற்று நான் வந்து பலகை ஏற்றிட்டு வந்தேன் ஆட்டோவுக்கு வந்து ஒரு ஷெட் ஒன்று அடிக்கிறதுக்கு. அந்த ஷெட் அடிக்கும் போது பலகை ஏற்றிட்டு வரும்போது இது கொஞ்சம் டேமேஜ் ஆச்சு. ஏற்கனவே இந்த டென்ட் வந்து மாற்ற போகிற டென்ட்னால நான் அதை பற்றி பெருசாக யோசிக்கலை. ஓகே, ஸோ அந்த நம்ம புது டென்ட் ஒன்று புது ஹட் ஒன்று அடித்தோம் இல்லையா, இந்த ஷெட் மாதிரி ஒன்று 3 போடுறதுக்கு. ஸோ அதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆனிச்சு, அதை எப்படி செஞ்சிருக்கேன் அப்படின்ற ஃபுல் வீடியோ வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வர வீடியோஸில் வந்து சொல்லிடுறேன். ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் 2 or 3 டேஸில் மறுபடியும் புதிய வீடியோட சந்திக்கலாம். ஓகே.